டெக்னாலஜியால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துருக்கிறது டெக்கி தமிழ் இன்ஃபோ சேனல். நான் உங்க கந்தன். நம்ம சேனல்ல இன்னைக்கு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெக்னாலஜியில புதுசா நிறைய விஷயங்கள் அப்டேட் வந்துகிட்டே இருக்கு. என்னென்ன அப்டேட்ஸ் இந்த வீக்ஸ்ல வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம டெக் நியூஸ் அப்படிங்கிற சீரீஸ்ல ஒவ்வொரு வீடியோவா அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். இது டெக் நியூஸ் நம்பர் 7. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான 10 டெக் நியூஸஸ் இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க நண்பா. நீங்க லைக் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த விஷயத்தை நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. டெக் நியூஸ்ல நம்ம ஃபர்ஸ்ட் டெக் நியூஸ் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டெக் நியூஸ். நம்ம கேம்ஸ் எல்லாருமே விளையாடுவோம். முன்னாடிலாம் எப்படி நம்ம கேம்ஸ் பிளே பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு சிப்பு இருக்கும். அந்த சிப்பை நம்ம வீடியோ கேம் பிளேயர் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் சிப்பை இன்சர்ட் பண்ணிட்டு ஜாய்ஸ்டிக்ஸை வச்சு ஃபைட் பண்ணி பிளே பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்படிதானே காய்ஸ்? அது ஒரு ஓவரால் 350-300 கிட்ட தான் இருக்கும் அந்த மொத்த சிப்பும் அந்த வீடியோ கேம் செட்டும். அதை வாங்குறதுக்கு நம்ம வீட்டில் சண்டை போட்டு வாங்குவோம். இப்படியாச்சும் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டு வாங்குவோம். இப்போ சோனி தரப்புல இருந்து ரொம்ப நாளா வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த PlayStation 5 சோனி லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட ஸ்பெக்ஸ் பார்த்தீங்க, டிசைன் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் எல்லாமே பிளாக்ல வந்துச்சு. இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் வாட்டி ஒயிட்ல கொடுத்துருக்காங்க. ஒயிட்ல கொடுத்தது அந்த டிசைன் நல்ல ஒரு மாடர்னைஸ்டு டிசைனா அழகா ஸ்லீக்கா கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த டிசைனையும் ஒரு விஷயம் நல்லா இருக்கு அப்படின்னா அதை குறை சொல்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆமா கைஸ், அதே மாதிரி இந்த PlayStation 5ஓட டிசைனை ஒரு வைஃபை ரவுட்டர் மாதிரி இருக்கு, நல்லாவே இல்லை, பார்க்கறதுக்கு ரொம்ப காமெடியா இருக்கிற மாதிரி இருக்குன்னு இதே மாதிரி நிறைய பேர் ட்விட்டர்ல அதை பத்தி தப்பா போட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா அந்த டிசைன் ஒயிட் அண்ட் பிளாக் காம்பினேஷன்ல நல்லா கொடுத்துருந்தாங்க. அண்ட் ஸ்பெக்ஸ் உள்ள ஸ்பெக்ஸுமே சூப்பரா இருக்கு. அதுல ஒரு ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, 8Kல கேம்ஸ் விளையாடலாம். 8K கேம்ஸ் காய்ஸ், 8Kல கேம்ஸ் 8K கேம்ஸ் விளையாண்டா இருக்கிற சப்போர்ட் கொடுத்தாலும் எத்தனை பேர் இன்னுமே நம்ம 4K டிவி கம்மியா தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ 8K அப்படிங்கிறது நீங்க எதில் போட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு 8K டிவி சாம்சங் மட்டும்தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. பட் அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபாய்க்கு மேலே. ஓஃபோ, அவ்வளோ ரூபா கொடுத்து இதை வச்சு விளையாட போறீங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வேற என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, ஒரு 4K மானிட்டர் வச்சிருந்தீங்கன்னாலும் இல்லைன்னா 4K டிவி வச்சிருந்தாலும் அதோட நீங்க இதை கனெக்ட் பண்ணி பிளே பண்ணலாம். ரெசால்வேஷன் நல்லா கொடுத்தாங்க. அண்ட் இதுல இப்போதைக்கு ஒரு கொஞ்சம் கேம்ஸை மட்டும்தான் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அடுத்த என்னென்ன கேம்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே காய்ஸ், இதுதான் ஃபர்ஸ்ட் டெக் நியூஸ். இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த PlayStation PS5ஓட ப்ரைஸிங் பார்த்தீங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டா 25,000 to 35,000 கிட்ட வரும். 35,000 இந்தியாவை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கன்சியூமர்ஸ் தான் இதை வாங்குவாங்க. ஏன் அப்படின்னா, ஏற்கனவே நான் சொன்னதுதான், முன்னாடி நம்ம ஒரு 350 rupees கொடுத்து ஒரு கேம்ஸுக்கு வாங்குறதே நம்ம அவ்வளோ ஃபைட் பண்ணி வாங்கிட்டு இருந்தோம். பட் இப்போ ஒரு 35,000 கேமிங் அப்படின்னு பார்க்கும்போது ப்ரொஃபஷனல் கேமர்ஸ், ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா கேமர்ஸ் அப்படின்னே நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு மணி மேட்டர் கிடையாது. ஒரு புது விஷயம் கேமிங்க வந்துருச்சா அதை இவங்க டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே வாங்கி உடனே அமௌண்ட்டை பே பண்ணி வாங்கிடுவாங்க. ஸோ அவங்களுக்குள்ள கேம் தான் இது. அண்ட் டெக் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இவ்வளோ விஷயம் பார்த்துருக்கோம். OnePlus அப்படின்னாலே ஃபோன்ஸ் அப்படிதானே கைஸ்? அது ஆனால் இப்போ OnePlus என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, ஒரு நிறைய லீக்ஸ் கொடுத்துருக்காங்க. OnePlus டிவி. ஆமா கைஸ், ஏற்கனவே OnePlus டிவி லான்ச் ஆச்சு. பட் அது ரொம்ப எக்ஸ்ட்ரானரி ப்ரைஸிங். சாம்சங் காம்படிட்டா கொடுத்துருந்தாங்க. எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஹையஸ்ட் ப்ரைஸ் 50Kக்கு மேலே இருந்துச்சு. அவ்வளோ கொடுத்து அதில் வாங்குற அளவுக்கான ஸ்பெக்ஸ் அவங்க கொடுத்துருந்தாங்க. அப்போ OnePlus ஒரு பட்ஜெட் டிவியாக கொடுப்பாங்களா? ஆமா கைஸ், இவங்க கொடுக்க போகிறது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்டர் 20,000க்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரியல்மி டிவி ஸ்மார்ட் டிவியான அதுக்கும் அண்ட் ரெட்மியோட ஸ்மார்ட் டிவிக்கும் காம்படிட்டா நாங்கள் இறங்க போகிறோம் அப்படின்னு OnePlus சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ கூடிய சீக்கிரத்தில் நம்ம பார்க்க போகிறது OnePlus டிவியில்
20 செக்மெண்ட் 20,000க்குள்ள ஒரு OnePlus டிவி பார்க்க போகிறோம். டிவி வாங்க போகிறோம்னு நினைக்கிறீங்க, 20,000 தான் என்னோட பட்ஜெட் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, OnePlusோட டிவி நீங்கள் வாங்கலாம். அண்ட் நான் வாங்க. ஓகே guys, தேர்ட் டெக் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா TSMC. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க எல்லா சிப்செட்டும் மொபைல் ஃபோனில் உள்ள சிப்செட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை பில்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கம்பெனி தான் இந்த TSMC. இவங்க இப்போ ரீசெண்டாக ஒரு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் 4 நானோமீட்டர் உள்ள ஒரு சிப்செட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் ஒர்க் முடிஞ்சிருச்சு, நாங்கள் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. 4 நானோமீட்டர் காய்ஸ், நினச்சி பாருங்க. நம்ம முடி இருக்குதுல, அந்த முடியோட ரொம்ப மைன்யூட்டான ரொம்ப குட்டியான ஒரு ப்ராசஸர். அந்த குட்டியோண்டு ப்ராசஸர் என்ன சேட்டை பண்ண போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்க போகுது அந்த இதில் அப்படிங்கிறத பார்ப்போம் காய்ஸ். அடுத்தது ஃபோர்த் டெக் நியூஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவால்கம். இங்கே சிப்செட்ல கம்பெனி சொல்கிறாங்க, அப்போ குவால்கம் இல்லாமையா இருக்க போகுது. யா காய்ஸ், குவால்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா Snapdragon 865 அதுதான் லான்ச் பண்ணியாச்சு. அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவால்காம் Snapdragon 865 Plus அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதுக்கு அடுத்த மாடலான ஒரு சிப்செட் கொடுக்க போறாங்க. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிப்செட் ரொம்ப நாளாவே எல்லாரும் பேசப்பட்டு இருந்துச்சுன்னா எப்போ இந்த ஒரு சிப்செட் வரப்போகுது அப்படின்னு ரொம்ப நாளாக குவால்காம்கிட்ட நிறைய பேர் பேசிட்டே தான் இருந்தாங்க. அட்லாஸ்ட் குவால்காம் வந்து இந்த ஃபோனை இந்த சிப்செட்டை வந்து லான்ச் பண்ண போறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 855 Plus அப்படின்னு அவங்க ரிலீஸ் பண்ண அதே சிப்செட்டை கொஞ்சம் ஓவர் கிளாக் அப்படின்னா அது இருக்கக்கூடிய ஃபாஸ்ட்லேருந்து இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி அந்த சிப்செட்டை வந்து ரீபர்ஃபார்ம் பண்ணி அதோட நேமை வந்து Snapdragon 865 Plus அப்படின்னு ரிலீஸ் பண்ண போகிறாங்க காய்ஸ். கூடிய சீக்கிரத்திலேயே ஃப்ளாக்ஷிப் ஃபோன்ஸில் இந்த Snapdragon 865 Plus அப்படிங்கிற ஒரு சிப்செட்டோட வரதை நம்ம பார்க்க போகிறோம். அஞ்சாவது டெக் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள் பட் சாம்சங் தான் காய்ஸ். சாம்சங் இப்போ ரியல்மி ரெட்மிக்கு காம்படிட்டேட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சாம்சங் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் லாக்டவுன் இருந்ததுனால அவங்க வந்து எந்த ஃபோன்ஸுமே லான்ச் பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ அன்லாக்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே வரிசையாக அப்படியே ஃபோனை அள்ளி இறச்சிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் முன்னாடி தான் சாம்சங்கோட A31 அப்படின்னு ஒரு ஃபோனை லான்ச் பண்ணாங்க. இப்போ திருப்பி சாம்சங்லேருந்து M31 அப்படின்னு ஒரு ஃபோன் வரப்போகுது. ஆல்ரெடி இருக்கக்கூடிய M31 இருக்கக்கூடிய அந்த ஃபோனை கொஞ்சம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாடலைஸ் பண்ணி M31Sன்னு சொல்லி ப்ராசஸர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதே M31ல என்ன ப்ராசஸர் இருந்துச்சோ அதே அப்படியே எடுத்து தூக்கி இதில் வச்சு கொடுத்துருவாங்க. பேரை மட்டும் மாற்றிட்டு உள்ள டிஸ்பிளே கொஞ்சம் பெருசாக்கிட்டு அல்லது பேட்டரி விஷயம் ஏதாவது ஒரு குட்டி மைன்யூட் சேஞ்சஸை மட்டும் கொடுத்துட்டு இது வந்து M31S அப்படின்னு கொடுப்பாங்க. ஓகே, இதுதான் நம்மளோட 5th டெக் நியூஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 6th டெக் நியூஸ் எல்லா ஜியோ ஃபைபர் யூசர்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நியூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஜியோ ஃபைபர் இப்போதைக்கு அதோட இன்டர்நெட் ஃபாஸ்ட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் நம்ம சேனலில் ஜியோ ஃபைபரை பற்றி ஒரு டீட்டெயில் ரிவ்யூ போடுறேன். அண்ட் அந்த ஜியோ வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க ஜியோ ஃபைபர் யூசர்ஸ்க்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 இயர்க்குள்ள உங்களுக்கு அமேசான் பிரைமோட வீடியோ சப்ஸ்கிரிப்ஷன் ஃப்ரீ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே அப்படின்னு நினைக்கிறாங்க, கிடையாது. ஒன்லி அவங்க வந்து கோல்டு பிளானுக்கு மேலே பிளான் பண்ணி நீங்கள் பிளான் இருக்கும் கோல்டு பிளானுக்கு மேலே நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னால் மட்டும்தான். பிரான்ஸ் சில்வருக்குலாம் கிடையாது. கோல்டன் அதுக்கு மேலே நீங்கள் வந்து ப்ரீமியம் அமௌண்ட் பே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது ரீசார்ஜுக்கு அவங்களுக்கு மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜியோ வந்து இந்த ஆஃபரை கொடுக்குறாங்க. இதுதான் ஜியோ இருந்து வருது. Android 11 ரொம்பவே ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு ஆண்ட்ராய்டு சாஃப்ட்வேர். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் Android 10 வந்துச்சு, எல்லாருக்குமே ரோல் அவுட் ஆகிட்டு. பட் இந்தியாவில் இன்னுமே நிறைய பிராண்ட்ஸ் வந்து இன்னும் Android 10 ரோல் அவுட் பண்ணாமல் இருக்காங்க. அந்த பிராண்ட் வந்து ரீசெண்டாக கூட இப்போ வந்து ஒரு பிரச்சனையில மாட்டி ஃபைன் அமௌண்ட் பே பண்ணியிருக்காங்க. அந்த பிராண்ட் யாரு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே கைஸ், அந்த பிராண்டோட நேம் பிராண்ட் எக்ஸ் அப்படின்னே வச்சுப்போம். ஓகே, அண்ட்
அவங்க ஆண்ட்ராய்டு 11 வந்து யாருக்கெல்லாம் வரும் கம்பேக்டபிள் இந்தந்த ஃபோன்ஸ்க்குலாம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கூகுளோட அவங்களோட ஓன் ஃபோன்ஸான கூகுள் பிக்சல்ஸ், அவங்களோட கூகுள் பிக்சல் எல்லா மாடலுக்குமே அவங்களோட ஆண்ட்ராய்டு 11 பீட்டா டெஸ்ட் வந்து கண்டிப்பாக கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அது போக வேற என்ன ஃபோன்ஸ் இந்த மாசத்துல இந்த கூகுள் பிக்சல்ஸ்க்கு எல்லாமே என்ன ஆயிரும், ஆண்ட்ராய்டு 11 செக்மெண்ட் ஆண்ட்ராய்டு 11 ஓஎஸ் வந்துடும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த்ல ரியல்மி X50 Pro 5G அந்த ஃபோனுக்கு, அப்புறம் ஓப்போ Find X2 அப்படிங்கிற அந்த ஃபோனுக்கு, அப்புறம் போக்கோ F2 Pro அப்படின்னு அந்த ஃபோனுக்கு, அப்புறம் Mi 10 அந்த ஃபோனுக்கும் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு 11 வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே காய்ஸ், இதுதான் நம்மளோட டெக் நியூஸ்ல 8th டெக் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெட்மி சொல்லியாச்சு அண்ட் OnePlus டிவி ரிலீஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டாங்க. ரியல்மி அவங்களோட பங்குக்கு எதையாச்சும் கொடுக்கணும் கரெக்டா. ஸோ ரியல்மி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரியல்மி X3 வந்து ஃப்ளிப்கார்ட்ல ஆன்லைன் லான்ச் ஈவெண்ட்டாக நடக்க போகுது, 26th அன்னைக்கு லான்ச் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவங்க இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் 26 ரிலீஸ் பண்ண போறது இல்லை, அதில் வந்து ஒரு எக்ஸைட்டிங் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த சீரீஸ் ரொம்ப எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்க சீரீஸ்னால நாங்கள் டேட்டை வந்து டிலே பண்ண விரும்பலை. ஸோ நெக்ஸ்ட் 2 வீக்ஸ்க்குள்ள இன்னும் 2 வீக்ஸ்க்குள்ள என்ன பண்ணிடலாம், நெக்ஸ்ட் வீக் மேபியில் அவங்க 26ன்னு சொன்னாங்க, அதுலேருந்து ஒரு 4 days கம்மியாகவே நாங்கள் என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா லான்ச் பண்ணிடுவோம் அப்படிங்காங்க. மேபி இந்த நெக்ஸ்ட் வீக் ஆர் அப்கமிங் வீக்ஸில் நம்ம ரியல்மி X3 ரியல்மி தரப்புலேருந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எக்ஸலன்ட் ஸ்பெக்ஸோட கொடுத்துருக்காங்க, டுவல் பஞ்சுவல் கேமரா, பின்னாடி குவாட்ரியர் சென்சார், அப்படியே ரியல்மி 6 Pro பார்த்த மாதிரியே இருக்கும். பட் உள்ள ரெஃப்ரெஷ் ரேட் வேற 120 Hz ரெஃப்ரெஷ் ரேட் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி இருக்கு அந்த ஃபோன், ரியல்மி கரெக்டாக லான்ச் பண்ணுறாங்களா, என்ன ஸ்பெக்ஸு, ப்ரைஸிங் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், என்ன ப்ரைஸிங்கில் லான்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. அண்ட் 9th டெக் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்ம ரெட்மி எம்ஐ வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா நோட் புக் 14 and 14 ஹேர்சான் அப்படிங்கிற அந்த மாடல்ஸை வந்து லான்ச் பண்ணாங்க. இப்போ எம்ஐ கிடையாது, ரெட்மி என்ன பண்ண போறாங்க அப்படின்னா அவங்களோட புக் லேப்டாப், அஃபோர்டபுள் லேப்டாப் 20,000 கீழே இருக்கும், அண்டர் 20,000ல இருக்கும், 20,000க்குள்ள இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட புக் சீரீஸ் வந்து சைனால லான்ச் பண்றாங்க. அதை வந்து நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வர போறோம் அப்படின்னு ஒரு லீக்ஸ் இதே மாதிரி தாங்க. எம்ஐ லேப்டாப் கொண்டு வர போறாங்க லீக்ஸ் ரொம்ப நாளாக வந்துச்சு, ஆனால் லேப்டாப் லேட்டாக தான் வந்துச்சு. ஸோ அதே மாதிரி இவங்களுக்கு லீக்ஸ் இப்போ தான் வந்திருக்கு. பார்ப்போம் எப்போ வந்து அவங்க வந்து லேப்டாப்ஸை லான்ச் பண்ண போறாங்க அப்படின்னு. 20,000 செக்மெண்ட் அப்படின்னா எல்லாருமே என்ன பண்ணலாம் அப்படின்னா ட்ரை பண்ணி வாங்கலாம் அந்த ஃபோன், அதில் என்ன இருக்கு அப்படிங்கிறதுக்கு. ஃபைனல் 10th டெக் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோட்டரோலா தரப்புலேருந்து. என்னது மோட்டரோலாவா? ஆமாம் காய்ஸ், இவ்வளோ நாள் ஏதோ கோமோ பேஷண்ட்ல போன மாதிரி இவ்வளோ நாள் காணாமல் போன பிராண்ட் மாதிரி காணாமல் போயிட்டு திடீர்னு வந்து நம்ம மார்க்கெட்டை ஹைப்பை கிரியேட் பண்ணணும்னு அவங்க ஒரு ஃபோனுக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா மோட்டரோலா ஒன் ஃபியூஷன் ப்ளஸ் அப்படின்னு, மோட்டரோலா ஃபியூஷன் ப்ளஸ் அப்படின்னு ஒரு ஃபோனை ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா பாப்அப் கேமரா கொடுக்குறாங்க. அதாவது ஒரு இடத்துக்கு பழசா ஆகிட்டாங்க, திருப்பி புதுசாக வரும்போது அள்ளி அழைச்சி கொடுப்பாங்க தெரியுமா, அதே மாதிரி மோட்டரோலா என்ன பண்ணியிருக்காங்கன்னா முன்னாடி போயிட்டாங்க, இப்போ திருப்பி வந்ததுக்கப்புறம் இந்தாடா நாங்கள் தான்டா பெரிய பிராண்டு அப்படிங்கிற மாதிரி அள்ளி இறச்சி ஸ்பெக்ஸை கொடுக்குறாங்க. ஃபுல் HD ப்ளஸ் டிஸ்பிளே, ஸ்னாப்டிராகன் 730G, இது அப்படியே ரியல்மி 6 Pro, ரெட்மி நோட் 9 Pro Max ஆர் நோட் 9 Pro அதுக்கு காம்படிட்டா இறக்குற மாதிரி இறக்குறாங்க. பாப்அப் கேமரா, பின்னாடி ட்ரிபிள் ரியர்ஸ் கேமரா, குவாட் கேமரா. பார்ப்போம் எந்த அளவுக்கு இந்த ஃபோன் செல் ஆகுது அப்படின்னு. ஓகே காய்ஸ், இதுதான் நம்மளோட இன்னைக்குள்ள 10 டெக் நியூஸஸ் இந்த வீக்ல அப்டேட் ஆனது. இதே மாதிரி நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு வீக்கும் என்னென்ன புது டெக் ரிலேட்டட் அப்டேட்ஸ் வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட வீடியோவை ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு தேங்க்ஸ் அண்ட் லவ் யூ காய்ஸ்.
பாய்.